மெயினா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா ஸ்மார்ட் ஃபேன்னே சொல்லலாம். ஸோ ஸ்மார்ட் ஃபேன்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வித் ரிமோட்டோட வந்துடும். ரிமோட்லேயே நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க போய் எழுந்திரிச்சு போய் நம்ம போய் ரெகுலேட்டரை கம்மி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க ரிமோட்டை கொடுத்துடலாம். கிட்ஸா இருக்கட்டும் இல்ல ஒரு ஏஜ்டு பர்சனா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் நீங்க என்ன பண்ணலாம், ஒருத்தர் போய் நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அப்பா ஃபேனை போடு அப்படின்னுவாங்க, ஒருத்தர் வந்து போடணும் அப்படிங்கிறது இல்லை. இந்தாங்க ஃபேனு, ரிமோட்டை கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்க்கலாம். அவங்க ஆன் பண்றதுனா ஆன் பண்ணிப்பாங்க. அடுத்து வேரியன்ட் ஸ்பீடு இருக்கு. ஸ்மார்ட் டெக்னாலஜில சுவிட்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்கு. ஸ்மார்ட் டெக்னாலஜி சுவிட்சஸ் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மொபைல் டிஸ்பிளேல நம்ம டச் ஸ்கிரீன் யூஸ் பண்ணிருப்போம். சுவிட்சஸ்லயும் டச் ஸ்கிரீன் அவைலபிள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஜஸ்ட் நீங்க இதை இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா டச் ஸ்கிரீன் தான், நீங்க தொட்டிங்கன்னா அப்படியே ஆன் ஆயிடும். இது மட்டும் இல்லாம இந்த சுவிட்சஸ்ல ஒய்ஃபை கனெக்ஷன்ஸ் இருக்கு. மோட்டார்னா நம்ம வீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு அக்ரிகல்ச்சரா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், இல்ல ஹெவி பம்ப் மோட்டார்ஸா இருக்கட்டும், எல்லா மோட்டார்ஸுமே இங்க அவைலபிள் இருக்கு. ஹவல்ஸ் பிராண்ட்ல வந்துட்டு ஒரு வாட்டர் ஹீட்டர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. நிறைய டைம் வாட்டர் ஹீட்டர் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, சம்டைம்ஸ் நமக்கு எடுத்து இருக்கும், பைப்பை தொடும் போதோ இல்ல அந்த தண்ணி அந்த பாடியில டச் ஆகியோ அந்த மாதிரி இருக்கும். இந்த பிளக் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஷாக் அடிக்குது இல்ல பாடியில வந்து நம்ம வாட்டர் ஹீட்டர் பாடியில வந்து எர்த்தடிக்குது அப்படிங்கிறப்ப இது ஃபுல்லாவே ட்ரிப் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு பிகன் விஷன்ஸ். நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, ஓல்டு மதுரை ரோடு நியர் ஹோலி கிராஸ் காலேஜ் லைப்ரரி பேக் சைடு இருக்கிற இந்தியா எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிற ஒரு ஷோரூம் வாங்க வந்திருக்கோம். இந்த ஷோரூம் சொல்றதை விட ஒரு ஃபேக்டரி கடல்னே சொல்லலாம். நீங்க ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், அல்ல நீங்க ஒரு வீடு கட்டுறவங்களா இருக்கலாம். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் கட்டுமான பொருட்கள் எல்லாமே ஹோல்சேல் பிளஸ் ரீட்டைல்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரம் எம்ஆர்பில இருந்து 5 to 60% ஆஃபர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நீங்க ஒரு இன்ஜினியரா இருக்கீங்க, ஒரு 4-5 கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல இங்க எலக்ட்ரிக்கல் பொருட்கள் நீங்க எடுத்துட்டு போகலாம். லைக் ஒயரு, ஹார்ட்வேர்ஸ், வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான ஒயர்ஸ், இண்டஸ்ட்ரீஸ் ஒரு பிளான் பண்றீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்க இருக்கு. சோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆஃபர்ஸ் இங்க நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸ்கீம்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களுக்கு. என்ன ஸ்கீம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, 25,000க்கு மேல வாங்குறவங்களுக்கு ஒரு அயன் பாக்ஸ், அது மட்டும் 50,000க்கு மேல வாங்குனீங்கன்னா டின்னர் செட், 1 lakh மேல வாங்கினா ஒரு 5 லிட்டர் குக்கர், அதுக்கப்புறம் 1.5 lakh மேல வாங்குறவங்களுக்கு ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், 2 lakh மேல வாங்குறவங்களுக்கு ஒரு மிக்சி. சோ இந்த மாதிரி எக்கச்சக்கமா அடிக்கிட்டே போலாங்க. சோ கண்டிப்பா ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவா இருக்கும். சோ உங்களுடைய காசை மிச்சம் பண்ற அளவுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த ஷாப்பு. சோ நிறைய ப்ராடக்ட் இருக்கு. சோ நீங்க வீட்டுக்கு தேவையான பொருள் என்னென்ன ஸ்விட்சஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. சோ வரிசையா டீட்டெயிலா பார்க்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் நம்ம இப்ப என்ன ப்ராடக்ட் வந்து பார்க்க போறோம்னா, வீட்டுக்கு தேவையான நம்ம அன்றாட பொருள் வந்து ஃபேனு. ஸோ ஃபேன்ல இவ்வளவு வெரைட்டி இருக்கான்னு கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். நம்ம எல்லாருமே நார்மல் ஃபேன் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா சூப்பர் ஃபேன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு டெக்னாலஜி இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இந்த பிளேடோட டைப்லாம் பாருங்க, லெஸ் வெயிட் அண்ட் மோர் பவர். அது இல்லாம உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி நம்மளுக்கு கம்மியாகும். மெயினா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா ஸ்மார்ட் ஃபேன்னே சொல்லலாம். ஸோ ஸ்மார்ட் ஃபேன்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வித் ரிமோட்டோட வந்துடும். ரிமோட்லேயே நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க போய் எழுந்திரிச்சு போய் நம்ம போய் ரெகுலேட்டரை கம்மி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க ரிமோட்டை கொடுத்துடலாம். கிட்ஸா இருக்கட்டும் இல்ல ஒரு ஏஜ்டு பர்சனா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் நீங்க என்ன பண்ணலாம், ஒருத்தர் போய் நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அப்பா ஃபேனை போடு அப்படின்னுவாங்க, ஒருத்தர் வந்து போடணும் அப்படிங்கிறது இல்லை. இந்தாங்க ஃபேனு, ரிமோட்டை கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்க்கலாம். அவங்க ஆன் பண்றதுனா ஆன் பண்ணிப்பாங்க. அடுத்து வேரியன்ட் ஸ்பீடு இருக்கு. இது மேக்ஸிமம் ஆர்பிஎம்ல எவ்வளவு மேக்ஸிமம் ஆர்பிஎம் முடியுமோ அவ்வளவு தூரம் இருக்கும். லெஸ் எலக்ட்ரிசிட்டி. மெயினா நீங்க 29 hours நீங்க ரன் பண்ணாலும் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கம்மியாக இருக்காங்க. ஸோ இவங்க தான் ஃபாதர் ஆஃப் டெக்னாலஜி. கிட்ஸ் உங்க ரூம் கேட்கறாங்கன்னா கிட்ஸுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ல கொடுக்கலாம். அப்படியே நம்ம வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடுத்தடுத்த பிராண்டு இது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேக். இதெல்லாம் நீங்க ஆட்ல பாத்துருப்பீங்க. இது ஒரு பிராண்டு. இதுலயும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேன் பிளேட்ஸ் வந்து இருக்கு. லைக் உடன்ல இருக்கு, வெயிட் கம்மியா இருக்கு. அது சமயம் பாத்தீங்கன்னா மோர் பவர் அப்படிங்கிறதுக்காக வெயிட் கம்மியா தான் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வி கார்டு. இந்த மாதிரி பிராண்ட்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் தான் நம்ம ஆரம்பத்துல யூஸ் பண்ணிருப்போம். கிராம்ப்டன், வி கார்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிருப்போம். சோ இப்போ இவங்களும் ஒரு டெக்னாலஜி வளர்ந்துட்டு போறதுனால இவங்களும் இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. சோ ஃபைனலா உங்களுக்கு வந்துட்டு நான் அந்த ஃபேன் வந்து ரிமோட்ல எப்படி வந்து ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிற ஒரு சாம்பிள் வந்து காட்டுறேன். சோ வாங்க பார்க்கலாம். சோ மக்களே, இப்ப நான் வந்து உங்களுக்கு ரிமோட் ஃபேன் வந்து எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கறத சொல்றேன். ஜஸ்ட் நீங்க ஒரு தடவை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. சோ ரிமோட்டை பாத்துக்கோங்க. எல்லா ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. சோ ஆன்ல இருந்து ரெகுலேட்டர் ஸ்பீடு வரிசையா இருக்கும். சோ இப்போ எப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சுவிட்ச் ஆன் பண்ணிருக்கோமா, இப்போ வந்துட்டு ஃபேனை ஜஸ்ட் வந்துட்டு ஆன் பண்ண போறோம். ஆன் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நடுவில் வந்து உங்களுக்கு லைட் வந்து இண்டிகேட் ஆகும். ஓகேவா, இது வந்து நார்மல் ஃபேனு. இப்ப ஸ்பீடுக்கு வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்பீடு வந்துட்டீங்கன்னா ஒரு தடவை லைட் எரியும். அடுத்து ரெண்டாவது அழுத்தம்னா 2 தடவை லைட் எரியும். பாத்தீங்களா, இப்ப அப்படியே டாப் ஸ்பீடு நான் 5ல வைக்கிறேன். ஸோ 5 தடவை பிளிங்க் ஆகும் அப்படின்னா 5வது இதுல இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா, ஸோ இப்போ அப்படியே ஆன் பண்ணிருப்போம், அது சுத்தம். ஆஃப் பண்றப்ப ஜஸ்ட் இங்க பவர் பட்டன் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபேன் ஆஃப் ஆயிரும்.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுவிச்சஸ் பார்க்க போறோம். ஸோ சுவிட்ச் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுவிட்ச் ஆன் பண்ணாலும் எதா இருந்தாலுமே ஆன் ஆகும். ஸோ சுவிட்ச் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஃப்ரம் 13ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அப் டு 450 வரைக்கும் இங்க வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க எத்தனை ஆம்ஸ்ல வேணாலும் இங்க சுவிச்சஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹோல்சேலா இருந்தாலும் சரி, ரீட்டைலா இருந்தாலும் சரி, மாடலர் சுவிச்சஸ்ல இருந்து நார்மல் சுவிச்சஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஏன்னா நான் எல்லாத்தையும் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா டீட்டெயிலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ சுவிச்சஸ்லயே நீங்க மாடல் பார்க்கலாம், எவ்வளவு சுவிச்சஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் டெக்னாலஜில சுவிச்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அதான் பார்க்க போறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இந்த நம்ம டேட்டா கேபிள்ஸ்லாம் நம்ம சொல்லுவோம், ஈவன் சார்ஜரா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம போயிட்டு இப்போ கார்ல நம்ம இருக்கிற மாதிரி அதுக்கான சுவிச்சஸும் இங்க வந்து வரிசையா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்மார்ட் டெக்னாலஜி சுவிச்சஸ் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மொபைல் டிஸ்பிளேல நம்ம டச் ஸ்கிரீன் யூஸ் பண்ணிருப்போம். சுவிச்சஸ்லயும் டச் ஸ்கிரீன் அவைலபிள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஜஸ்ட் நீங்க இதை இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா டச் ஸ்கிரீன் தான், நீங்க தொட்டிங்கன்னா அப்படியே ஆன் ஆயிடும். இது மட்டும் இல்லாம இந்த சுவிச்சஸ்ல ஒய்ஃபை கனெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க இப்ப வெளியே போறோம், நம்ம மறந்துட்டு ஃபேன் ஆஃப் பண்ணாம லைட் ஆஃப் பண்ணாம நம்ம பாட்டுக்கு வெளியே போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஜஸ்ட் போன்ல கனெக்ட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா போதும், லைட் ஃபேன் எல்லாமே ஆஃப் ஆயிரும். இதுக்காக வீட திறந்து நீங்க வந்துட்டு சுவிட்ச் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இதுல வந்து மொத்தம் மல்டிபிள் பர்பஸ் இருக்கு. டச்லயும் டேரக்டா ஆன் பண்ணிக்கலாம், ரிமோட்லயே ஆன் பண்ணிக்கலாம், போன் மூலமா ஒய்ஃபைலயும் கனெக்ட் பண்ணி நீங்க சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸ்டார்ட் ஃப்ரம் 13ல இருந்து அப் டு 450 வரைக்கும் இருக்கு. ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்கு. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வந்து பார்த்துட்டு எது பிடிக்குதோ நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து வீட்டை வந்து அழகுபடுத்துறதுக்கான ஒரு ஸ்பாட் லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு. ஸோ நம்ம வீடு அவ்வளோ செலவு பண்ணி நம்ம கட்டியிருப்போம், வெளியே எலிவேஷன் ஒர்க்கெல்லாம் நம்ம வந்து தெளிவா எலிவேஷனால என்ன தெளிவா காட்டணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்காக யூஸ் பண்ற லைட் தான். ஃபால் சீலிங், அதுல வந்து கலர்ஸ் இருக்கு. ஃபோக்கஸ் லைட்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், ஸ்பாட் லைட்ல இருந்து ஃபோக்கஸ் லைட்ல இருந்து இங்க பாருங்க எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு நீங்க நிறைய லைட் நீங்க வாங்கி வச்சனாலும் உங்களுக்கு பவரோட சேவிங்ஸ் தான் இருக்கும், ரொம்பலாம் கரண்ட் வந்து அதிகமாகாது. ஸோ இதெல்லாம் வீட்டை வந்து அழகுபடுத்துறதுக்காக நம்ம வைக்கிறது தான். ஸோ இதுல நிறைய ஆம்ஸ்ல இருக்கு, அது இல்லாம நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் இருக்கு மெயினா. ஸோ எல்லோ அண்ட் ஒயிட். ஸோ உங்களுக்கு உங்க எலிவேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன கலர் வேணாலும் நீங்க லைட் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மக்களை அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் ஹீட்டரு எல்லாமே ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு பனி சீசனா இருக்கட்டும், நம்ம வாட்டர் ஹீட்டர் ரொம்ப அந்த டைம்ல அதிகமா நின்றுட்டு இருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஹவல்ஸ் பிராண்ட்ல வந்துட்டு ஒரு வாட்டர் ஹீட்டர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் இன்டெகிரேட்டட் ஷாக் சேஃப் பிளக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய டைம் வாட்டர் ஹீட்டர் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, சம்டைம்ஸ் நம்மளுக்கு எடுத்து இருக்கும், பைப்பை தொடும் போதோ இல்லை அந்த தண்ணி அந்த பாடியில டச் ஆகியோ அந்த மாதிரி இருக்கும். இந்த பிளக் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஷாக் அடிக்குது இல்ல பாடியில வந்து நம்ம வாட்டர் ஹீட்டர் பாடியில வந்து எர்த் அடிக்குது அப்படிங்கிறப்ப இது ஃபுல்லாவே ட்ரிப் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவில ஃபர்ஸ்ட் இதை லான்ச் பண்ணது வந்து இந்த பிராண்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேக்ஸிமம் மினிமம் 3 லிட்டர்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 25 லிட்டர்ஸ் வரைக்கும் இருக்கு. ஸோ வேரியஸ் பிராண்ட்ல இருக்கு. பஜாஜ் இது வந்து ரெக்கோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட்ல இருக்கு. எல்லாத்துலயுமே வந்து மினிமம் வாரண்டி ஆஃப் 5 இயர்ஸ் இருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா 7 இயர்ஸ் டோட்டலா இன்க்ளூடிங் காயில்ல இருந்து அடுத்து வந்து அந்த ஹீட் பண்ற எலமெண்ட் அது வரைக்கும் வந்து எல்லாமே வாரண்டில வந்து கவர் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த ஹவர்ஸ் எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் சார்ஜ்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்க வாங்கினா மட்டும் போதும், டைரக்டா அந்த கம்பெனி பர்சன் வந்து உங்க வீட்லயே வந்து எல்லாம் ஃப்ரீயா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. அடிஷனலா நீங்க எதுவும் ஃபிட்டிங்ஸ் வாங்குறோங்கிற அவசியம் வந்து இதுக்கு கிடையாது. ஓகே மக்களே, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மோட்டார்னா நம்ம வீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு அக்ரிகல்ச்சரா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், இல்ல ஹெவி பம்ப் மோட்டார்ஸா இருக்கட்டும், எல்லா மோட்டார்ஸுமே இங்க அவைலபிள் இருக்கு. வீடுனா நம்ம அதிகபட்சம் என்ன ½ HP யூஸ் பண்ணுவோம், இல்ல நம்ம போர் போட்டிருக்கோம் அப்படின்னா 1 HP யூஸ் பண்ணுவோம். சோ இங்க வந்து லெக்ஷ்மில இருந்து ஆரம்பிச்சு கிராம்டானு, அடுத்து வந்து CRI பம்ப்ஸ், அடுத்தது KMP, இந்த மாதிரி எல்லா இதுலயுமே நமக்கு வந்து மோட்டார்ஸ் அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வாரண்டி எல்லாமே கவர் ஆகும். அது மட்டும் இல்லாம இவங்க சொன்ன ஆஃபர்ஸ் 5 to 60% ஆஃப் MRP ல இருந்து டிஸ்கவுண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் இங்க கவர் ஆகும். ஸோ இப்போ அக்ரிகல்ச்சர் சைடு போனீங்க அப்படின்னு சொன்னா, அக்ரிகல்ச்சர்ல மேக்ஸிமம் ஒரு கிணறு இருக்கும், கிணறுல நீர்மூழ்கி இதுதான் வச்சிருப்பாங்க, மோட்டர் தான் வச்சிருப்பாங்க. அந்த இதுக்கான மோட்டர் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா கேரண்டடா சொல்லுவேன், யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க பணத்தை மிச்சம் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இந்த இந்தியா எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து இருக்கும் நான் நம்புறோம். ஸோ அது மட்டும் இல்லாம டேங்க். ஸோ டேங்க் பார்த்தோம் அப்படின்னா அதுலயும் பாத்தீங்கன்னா லிட்டர் வைஸ் டேங்க்கும் கெப்பாசிட்டி நிறைய இருக்கு. மக்களை இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், டேப் ஃபிட்டிங்ஸ். ஸோ நம்ம பாத்ரூம்க்குள்ள என்னென்ன யூஸ் பண்ணுவோம், டாய்லெட்ஸ்ல இருந்து அல்ல வெஸ்டர்ன் டாய்லெட்டா இருக்கும், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது வந்து பேரிவேரோட பிராண்டு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா டேப்போட மாடலே நிறைய இருக்கு, ஷவரோட மாடல் நிறைய இருக்கு. ஸோ இதுல என்ன மாடல் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்துலயுமே அவங்க சொன்ன மாதிரி 5 to 60% ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிளாஸ்ல இது வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ அப்படியே வாங்க பார்த்துட்டே வருவோம். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா வாஷ் பேஷன்ல நம்ம யூஸ் பண்ணுவோம் டேப். ஸோ அதுலயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பேரிவேர்ல. பேரிவேர்னு மட்டும் இல்ல, இவங்கள்ட்ட டேப் ஃபிட்டிங்ஸ், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் வந்து எல்லா டைப்லயுமே இருக்கு. ஸோ ஷவர்லாம் பார்த்தோம்னா அதெல்லாம் யூனிக்கா இருக்கும். நம்ம பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம வீடு பாத்திரங்கள் வரும், அந்த மாதிரி இருக்கலாம், நம்ம இந்த மாதிரி பைப்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம், நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அடுத்து வாங்க இந்த வாஷ் பேஷனோட என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஸோ வாஷ் பேஷன்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க. ஸோ நம்ம ஒரு வீட்டுல இருக்கோம், நம்ம ஒரு டைனிங் ஹால்ல இருக்கோம்னா இந்த மாதிரி டைப்ல டேப்போட சேர்த்து இவங்க டோட்டல் செட்டா அந்த பேரியர்ல வச்சிருக்காங்க. ஸோ இதுலயே வெரைட்டிஸ் இருக்கு, மக்களே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம வீட்டுக்கு எது தகுந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்த்து இங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து அடுத்த பிராண்ட் இருக்கு, ஓம்கோ பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், என்னென்ன பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான், கொஞ்சம் ஷவர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலும் நல்லா ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் மாடர்னா இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாத்ரூம்ல நம்ம ஸ்டாண்ட் வச்சிருப்போம் இல்லையா, நம்ம சோப்பு ஸ்டாண்டு இந்த மாதிரிலாம் வச்சிருப்போம், அதுக்கான ஃபிட்டிங்ஸ் இந்த ஓம்கோல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல அந்த அந்த இதோட கம்பேர் பண்றப்ப இது கொஞ்சம் மாடல் வந்து யூனிக்கா இருக்கு எல்லாமே. அடுத்து இங்க பாருங்க, இங்க வந்து நம்ம இந்த குளிக்கும் போதெல்லாம் நம்ம இதெல்லாம் நாங்க வந்து படத்துல தான் பார்த்துருக்கோம், இங்கதான் இப்போ முதல் டைம் பாக்குறேன். இந்த மாதிரிலாம் நம்ம ஷவர் வந்து இந்த இதுல நம்ம குளிப்போம், வச்சுட்டு இப்படி வச்சுட்டு குளிப்போம். ஸோ இந்த மாதிரி மாடல் எல்லாமே இதுல வந்து இருக்கு, எல்லாமே இருக்கு மக்களை. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க மெயினா இது வந்து இருக்குன்னா ஆஃபர்ஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை நல்லா நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், கரெக்டான டைம் உங்களுக்கு. வாங்க ப்ராடக்ட்ஸ் பாருங்க, அவங்க சொன்ன ஆஃபர்ஸ் ஸ்கீம் யூட்டிலைஸ் பண்ண மாதிரி எடுத்தீங்கன்னா தட்ஸ் வில் பி பெனிஃபிட் டு யூ. டேங்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நார்மலா முன்னாடிலாம் வந்துட்டு இதுல கட்டிக்கிட்டு இருப்போம், இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக்லேயே அழகா வந்துருச்சு. ஸோ மேல வந்து நீங்க எத்தனை டேங்க், ஒரு 2-3 டேங்க் வைக்கிறதாலும் வச்சுக்கலாம். ஸோ நிறைய லிட்டர்ஸ் ஆஃப் கெப்பாசிட்டிஸ் டேங்க்கும் இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா டாப் டு பாட்டம் வீட்டுக்கு என்ன தேவையோ எல்லாமே நீங்க வந்து இங்க வாங்கிக்கலாம். இன்ஜினியர்கிட்ட வந்து கேளுங்க, ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிளம்பிங் ஒர்க்குக்கு என்ன குவான்டிட்டி வருது அப்படிங்கறத, என்னென்ன பொருள் எழுதி தராங்களோ பில்ல மட்டும் நீங்க இதை மட்டும் குவான்டிட்டி மட்டும் எடுத்துட்டு வாங்க, அப்படியே நீங்க அழுட்டு போயிடலாம். அது மட்டும் இல்லாம ஃபியூஸ், எலக்ட்ரிக்கல் தேவையான ஃபியூஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க அப்படியே வருங்க. இதே மாதிரி இப்ப எனக்கு சுவிட்ச் போர்டு வேணாம், எனக்கு வந்து நான் மேனுவலா பண்ணிக்கிறேன், எலக்ட்ரிஷியன்ஸ் ஒரு சில பேர் கேட்பாங்க, நல்லா இருக்கும் அந்த மாதிரி டைமுக்கு அந்த மாதிரியான பாக்ஸ் இங்க இருக்கு சைசஸ்ல. பெரிய அங்க வெளியில நிறைய மாடல் பார்த்திருப்போம், இருந்தாலும் ஒரு சில பேர் வந்துட்டு எனக்கு மேனுவலா பண்றதுதான் இதா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இங்க அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, மேனுவலா நீங்க என்ன பண்ணிடலாம், ஒரு சுவிட்ச் பாக்ஸ் செஞ்சு நீங்களே வந்து அழகா ஃபிட் பண்ணிக்கலாம். ஆம்ஸ் எத்தனை ஆம்ஸ் வேணுமோ நீங்க பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய மாடல் இருக்கு மக்களை, எல்லாமே இங்க அவைலபிள் இருக்கு. நீங்க வெளியே ஷோரூம்ல காசாலும் சரி, இல்ல மேனுவலா நீங்க பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே இங்க இருக்கு. வந்து பார்த்துட்டு என்னென்ன தேவையோ பிஃபோரா பிளான் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லது. அது என்னோட சஜஷனா சொல்லிக்கிறேன். ஓகே, போலாமா? அடுத்து பாருங்க, பைப் ஃபிட்டிங்ஸ் ஃபுல்லாவே பைப்பு. நீங்க நம்ம பிளம்பிங் ஒர்க் பார்க்கும் போது வீட்டுக்கு மேல டேங்க்ல இருந்து, டேங்க்கும் இங்க அவைலபிள் இருக்கு, டேங்க்ல இருந்து உள்ள பைப்புக்கு வர ஃபிட்டிங்ஸ்ல இருந்து, அப்புறம் பைப்பு இதுல வந்து நிறைய மாடல் இருக்கு. எத்தனை இன்ச்ல சொல்றாங்களோ உங்களுக்கு எத்தனை இன்ச் வேணாலும் நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்து வந்து செப்டி டேங்க் ட்ரெயின்லெட்டுக்கு போறதுக்கான பைப்பு. அடுத்து நீங்க ஒரு போர், நம்ம வீட்டுல போர் போறோம்னா அதுக்கு தேவையான பைப்பும் இங்க இருக்கு. ஸோ எல்லாமே அவைலபிள் இருக்கு மாப்பிள்ளை. ஒரு இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் சொல்யூஷன் உங்களுக்கு. நீங்க எங்கேயும் போயிட்டு எலக்ட்ரிக்கல் ஜாமான் ஒரு இடத்துல, அடுத்து பிளம்பிங் ஜாமான் ஒரு இடத்துல, அந்த மாதிரி நீங்க வாங்கணும் அவசியமே இல்லை. இன்ஜினியரை கூப்பிடுங்க, பிளான போடுங்க, அப்பா எலக்ட்ரிஷியன் என்னென்ன ஜாமான் கொடுக்குறாரோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வாங்க, இங்க மொத்தமா நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். அனைத்தும் இங்க அவைலபிள் இருக்கு. அது இல்லாம மறுபடியும் நான் சொல்றேன், 5 to 60% ஃப்ரம் எம்ஆர்பி அப்படிங்கிறப்ப நீங்க வீடு பிளான் பண்ணி எஸ்டிமேஷன் ஒரு 12 lakhs மினிமம் வருது அப்படின்னா இங்க வந்தீங்கன்னா மினிமம் ஒரு 50,000 உங்களுக்கு கம்மியாகும். ஓகே, அதுக்கு வந்து கேரண்டேட்டா சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ISO 9001 2015 சர்டிஃபைடு கம்பெனி. ஸோ அது உங்களுக்கு ISO 9000 தெரியும் எவ்வளவு ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுவாங்க, இங்க குவாலிட்டிஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ நீங்க நம்பி தாராளமா நம்ம இந்தியா எலக்ட்ரிக்கல்ஸ்ல நீங்க வந்து வாங்கலாம். கைஸ், ஓவராலா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க பார்த்துருப்பீங்க, A to Z உங்க வீட்டுக்கு தேவையானது, இண்டஸ்ட்ரிக்கு தேவையான எல்லா எலக்ட்ரிக்கல் ஐட்டம், பிளம்பிங் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். ஸோ இதை பார்த்துருக்க இன்ஜினியர்ஸ் யாராவது இருக்கீங்க, ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றீங்க உங்க வீட்டுக்கிட்ட அப்படின்னா இவங்க வந்து உங்களுக்கு 5 to 60% வரைக்கும் ஆஃபர்ல பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மறக்காம இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கீமும் அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. See you on next video guys. Tata, bye bye, take care.